இயற்கையின் பல அற்புதமான உன்னதங்களை கவிஞர்கள் தமிழ் சினிமா பாடல்களில் உவமைகளாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். மழை, வானம், நட்சத்திரம், கடல், காற்று என தமிழ் திரை இசை பாடல்களில் அதிகமாக பயன்படுத்தப்படுவது நிலா. நிலாவை அழகோடு சேர்த்து வர்ணிப்பது தமிழ் பாடலாசிரியர்களின் பாணி. அழகு என்றால் அது காதலியின் முகம் என்பதும் இங்கு எழுதப்படாத விதி. காதலியை வர்ணிப்பதற்கும் தனிமையை, மகிழ்ச்சியை ஒரு சேர கொண்டாடுவதற்கும் நிலாவையே துணைக்கு அழைத்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் தமிழ் சினிமாவில் நிலாவை மையப்படுத்தி எழுதப்பட்ட பிரபலமான பாடல்களை பற்றி பேசுகிறது இந்த சிறப்பு தொகுப்பு. நிலவையும் பெண்ணையும் இணைத்து கவிஞர் கண்ணதாசன் பல பாடல்களை நமக்காக கொடுத்துள்ளார். அவற்றில் எம்.எஸ். விஸ்வநாதன் மற்றும் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் ஆகியோரது ரசிகர்களால் இன்றைக்கும் கொண்டாடக்கூடிய பாடல் கே. பாலச்சந்தர் இயக்கிய பட்டின பிரவேசம் படத்தில் இடம்பெற்ற வான் நிலா நிலா அல்ல பாடல். இந்த பாடலின் மெட்டினை இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் இசைத்து காட்டிய போது இதற்கெல்லாம் எப்படி வரிகளை எழுதுவது என கோபித்துக் கொண்டார் கண்ணதாசன். ஆனால் அதன் பிறகு நிலா என்கிற வார்த்தையையே 2-3 முறை பயன்படுத்தி சந்தமும் கெடாமல் வரிகளுக்கும் அர்த்தம் வருமாறு அசத்திய கண்ணதாசனின் திறமையை கே. பாலச்சந்தர் பல இடங்களில் வியந்துள்ளார். இன்றைக்கும் கண்ணதாசனையும் எஸ்பிபியையும் ஒரு சேர கொண்டாட நினைக்கும் ரசிகர்கள் இந்த பாடலைத்தான் பல இடங்களில் குறிப்பிடுகின்றனர். இசைஞானி இளையராஜாவின் தொடக்க நாட்களில் நிலவினை மையப்படுத்தி உருவான பாடல்களில் மிக முக்கியமான பாடல் பயணங்கள் முடிவதில்லை படத்தில் இடம்பெற்ற இளைய நிலா பொழிகிறதே பாடல். பௌர்ணமி இரவில் நிலவின் வெளிச்சம் இதயம் வரை சென்று சேர்கிறது என்பது போல் எழுதப்பட்ட இந்த பாடல் நடிகர் மோகனின் ஆரம்ப கால பாடல்களில் அடையாள பாடலும் கூட. நாயகன் ஒரு பக்கம், நாயகி வேறு பக்கம் என தனித்து இருந்தாலும் நிலாவும் இசையும் அவர்களை ஒன்று சேர்க்கின்றது என்பது போல உருவாக்கப்பட்ட இளைய நிலா பொழிகிறது பாடல் இளையராஜா, மோகன், வைரமுத்து என மூவரது ரசிகர்களாலும் கொண்டாடப்படக்கூடிய பாடல். மண்மனம் வீசுகின்ற கிராமத்து கதைகளை உருவாக்கும் பாரதி ராஜா இயற்கை சார்ந்த விஷயங்களையும் தன்னுடைய படங்களில் அழகுணர்ச்சியோடு காட்டுவார். காடு, மலை, பூ என அவருடைய கதாபாத்திரங்களின் காதலும் இயற்கை சார்ந்தே இருக்கும். முதல் மரியாதை படத்தில் ரஞ்சனிக்கும் தீபனுக்கும் இடையிலான காதலை விளக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட பாடல் அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் பாடல். காதல் பித்து முழுவதும் ஆட்கொண்ட காதலி தன்னுடைய காதலனுக்கு எதை வேண்டுமானாலும் செய்ய துணிவாள் என்பதை வெளிப்படுத்தும் வரிகள் அவை. மனதுக்கு பிடித்த ஒருவருக்காக வானில் உள்ள நிலாவை கையில் பிடிப்பது ஒருபோதும் சாத்தியமில்லை என்றாலும் கூட கவிஞர் வைரமுத்துவின் கற்பனை வரிகள் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தன. காதலியை பூ என்றும் தேன் என்றும் வர்ணிப்பதை விட அவளை நிலவுடன் ஒப்பிடும் போது அந்த கற்பனை இன்னும் உய்யாரமாக மின்னி நிற்கும். மெல்ல திறந்தது கதவு படத்தில் முகத்தையே காட்டாத அமலாவை நிலவோடு ஒப்பிட்டு வர்ணிப்பார் நாயகன் மோகன். உன் முகத்தை பார்க்க முடியாமல் போனாலும் கூட என்னுடைய மனம் என்கின்ற வானம் உன்னை தினம் தேடிக்கொண்டேதான் இருக்கிறது என்பது போல உருவாக்கப்பட்ட இந்த பாடலின் வரிகள் வாலிப கவிஞர் வாலியின் கற்பனையில் உதித்த முத்தான வரிகள். நிலாவை மையமாக வைத்து பல மெலடி பாடல்கள் ரசிகர்களின் மனங்களை ஆட்கொண்டுள்ளன. அதே சமயம் நிலாவை மையமாக வைத்து சில துள்ளலான பாடல்களும் எழுதப்பட்டுள்ளன. அவற்றுள் என்றைக்கும் ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடிய பாடல் நாயகன் படத்தில் இடம்பெற்ற நிலா அது வானத்து மேலே பாடல். இசைஞானி இளையராஜா எழுதி பாடி இசையமைத்த இந்த பாடல் நாயகன் படத்தின் அடையாள பாடல்களில் ஒன்றாக இன்றளவும் கொண்டாடப்படுகிறது. நாள் முழுவதும் உழைத்து களைத்த எளிய மனிதர்களின் இரவு நேர கொண்டாட்டங்களை விவரிப்பது போல உருவாக்கப்பட்ட பாடலாகவும் நிலா அது வானத்து மேலே பல ஆண்டுகள் கடந்தும் இளையராஜாவின் மாஸ்டர் பீஸ் பாடல்களில் ஒன்றாகவும் ரசிக்கப்படுகிறது. நாயகன் படத்திற்கு முன்பே மணிரத்னத்தின் மௌனராகம் படத்தில் நிலாவை அடிப்படையாக வைத்து ஒரு பாடல் உருவாக்கப்பட்டது. தன்னை
சரிவர புரிந்து கொள்ளாமல் பிரிய எத்தனிக்கும் மனைவியை நிலாவுடன் ஒப்பிட்டு கணவன் பாடுவதாக உருவாக்கப்பட்ட பாடல் நிலாவே வா செல்லாதே வா பாடல். கதையின் நாயகனான மோகனின் மனவலியை நாயகி ரேவதிக்கு உணர்த்துவதாக உருவாக்கப்பட்ட இந்த பாடல் பிரிவின் தொடக்கத்தில் நிற்கும் மனங்களை வார்த்தைகளை கொண்டு இணைப்பதற்கு கவிஞர் வாலியால் எழுதப்பட்ட பாடலும் கூட. இருள் சூழ்ந்த வானத்தை பிரகாசமாக மாற்றுவது நிலா. அந்த நிலாவைப் போல பிரகாசமான பெண் ஓர் ஆணின் வாழ்க்கையில் நுழையும் போது அவனுடைய நாட்களும் பிரகாசமாகுகின்றன என்பதை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட பாடல் அரங்கேற்ற வேளை படத்தில் இடம்பெற்ற ஆகாய வெண்ணிலாவே பாடல். பிரபுவும் ரேவதியும் பலவிதமான டூயட் பாடல்களில் தோன்றி நடனமாடி இருக்கிறார்கள். ஆனாலும் தமிழ் சினிமாவின் 3 காலகட்டங்களை பிரதிபலிப்பது போல உருவாக்கப்பட்ட ஆகாய வெண்ணிலாவே பாடலை எல்லா காலத்து ரசிகர்களும் கொண்டாடுவார்கள். ரேவதியைப் போலவே நிலவுடன் ஒப்பிட்டு கொண்டாடப்பட்ட 80களின் கனவு நாயகிகளில் ஒருவர் அமலா. தமிழில் மம்முட்டி நாயகனாக நடித்து வெளியான மௌனம் சம்மதம் படத்தில் இடம்பெற்ற கல்யாண தேன்நிலா பாடலில் பல உவமைகளை கொண்டு வர்ணித்தார் கவிஞர் புலமை பித்தன். ரசிக்க வைக்கின்ற இனிமையான வரிகளைப் போலவே இந்த பாடலும் ரம்யமான சூழலில் படமாக்கப்பட்டது. யேசுதாசும் சித்ராவும் தத்தமது குரல்களால் பாடல்களை அடுத்த தளத்திற்கு எடுத்துச் செல்ல மம்முட்டியின் எவர்கிரீன் தமிழ் பாடல்களில் கல்யாண தேன்நிலா இன்றைக்கும் முதன்மை பாடலாக கொண்டாடப்படுகிறது. சொன்ன காதலை விட சொல்லாத காதலுக்கு வீரியம் என்பது சற்றே அதிகம். காதலியை கண்முன் வைத்துக்கொண்டே யாரையோ வர்ணிப்பது போல காதலன் சூசகமாக தனது காதலை வெளிப்படுத்திய பாடல் பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா பாடல். ஒருதலை காதலர்களின் பிரதிநிதியாக கொண்டாடப்பட்ட முரளி காதல் பாடல்களுக்கு புகழ் பெற்றவர். டூயட் பாடலாக இல்லாமல் முழுக்க முழுக்க காதலுற்ற இளைஞனின் மன வார்ப்பை விவரித்த இந்த பாடல் இசைஞானி இளையராஜா இயக்குனர் கதிர் கூட்டணியில் உருவான முத்தான பாடல்களில் முதன்மையான பாடல். நிலாவை கருமேகங்கள் சூழ்ந்து அது தரும் ஒளியை மறைப்பது போல கலக்கங்கள் நிறைந்த பெண்ணின் மனது பிரகாசமின்றி வாடி நிற்கும். அவ்வாறு வாடிய மீனாவை ரஜினிகாந்த் தேற்றுவது போல உருவாக்கப்பட்ட பாடல் எஜமான் படத்தில் இடம்பெற்ற நிலவே முகம் காட்டு பாடல். ரஜினிகாந்தின் படங்களில் வழக்கமாக இடம்பெறுகின்ற தத்துவம் நிறைந்த சோகப் பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் கொண்டாடப்படும். அந்த வகையில் வருத்தம் கொண்ட மனைவியை குழந்தையாக பாவித்து அவளை அன்பாக தேற்றுகின்ற கணவனாக ரஜினிகாந்த் நடித்த இந்த பாடல் இயக்குனர் RV உதயகுமாரின் வரிகளால் மேலும் அழகானதாக மாறியது. பாடும் நிலா என ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுகின்ற SP பாலசுப்ரமணியம் இசையமைப்பில் உருவான பாடல் வண்ணம் கொண்ட வெண்ணிலவே பாடல். அனந்து இயக்கிய சிகரம் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை SP பாலசுப்ரமணியம் பாடிய விதம் அட்டகாசமானது. சோகம் சந்தோஷம் என 2 உணர்வுகளையும் ஒரு சேர கலந்து உருவாக்கிய இந்த பாடல் கேட்பவர்களையும் பார்ப்பவர்களையும் பரவசப்படுத்துகின்ற பாடல். பாடும் நிலா நம்மை விட்டு மறைந்து வானத்தில் நிலவாகி விட்டார் என்றாலும் கூட வண்ணம் கொண்ட வெண்ணிலவே பாடல் அவ்வளவு எளிதில் நம்முடைய மனதை விட்டு மறையாது. தடுமாறி நிற்கின்ற நாயகிக்கு ஆறுதல் கரம் நீட்டுகின்ற நாயகன் அவளை தேற்றி இயல்பு நிலைக்கு அழைத்து வருகின்ற பாடல்கள் கேட்கும் எல்லோருக்கும் மனதில் நம்பிக்கையை விதைக்கும் பாடல்கள். அந்த வரிசையில் நந்தவனத்தேரு படத்தில் இடம்பெற்ற வெள்ளி நிலவே பாடல் முழுவதிலும் சோகமாக உலாவும் நாயகி ஸ்ரீநிதியை நாயகன் கார்த்திக் மற்றும் அவரது குழுவினர் தேற்றுவார்கள். பெரும்பாலும் பெண்கள் அதிகம் ரசிக்கக்கூடிய இந்த பாடல் அதன் நம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகளுக்காக மேலும் கொண்டாடப்படுகின்றது. நிலா பாடல்கள் என்றாலே அதிகமாக இளையராஜாவின் பாடல்கள்தான் நம்முடைய நினைவிற்கு வரும். ஆனால் AR ரகுமான் இசையமைத்த சில நிலா பாடல்களும் ரசிகர்களால் கொண்டாடப்படும் பாடல்களே. இனிமையான பாடல்களை மையமாக வைத்து உருவான மின்சார கனவு படத்தில் இடம்பெற்ற வெண்ணிலவே வெண்ணிலவே பாடல் அதன் வரிகளுக்காகவும்
உருவாக்கத்திற்காகவும் இன்றைக்கும் கொண்டாடப்படுகின்றது. பல்லவி, சரணம் என பாடலின் 2 பகுதிகளிலுமே நிலாவை மையமாக வைத்தே பாடலை எழுதினார் கவிஞர் வைரமுத்து. சூர்யாவின் ஆரம்பகால காதல் பாடல்களில் ரசிகர்களை கவர்ந்த அட்டகாசமான மெலடி பாடல் பெரியண்ணா படத்தில் இடம்பெற்ற நிலவே நிலவே பாடல். நிலாவை மையமாக கொண்டு எழுதப்படுகின்ற பாடல்களில் மட்டும் பாடகர் ஹரிஹரனின் குரல் தனித்து தெரியும். அதற்கு ஏற்ப சரணத்தின் அடுத்த வரிகள் முடியும் போதும் நிலா என முடிவடைவது போல வரிகளை எழுதினார் பாடலாசிரியர் வாசன். ஒரு பக்கம் பாடலை பாடியவரும் எழுதியவரும் பாடலை உயர்த்தி பிடிக்க நடிகர் சூர்யா மட்டுமின்றி இசையமைப்பாளர் பரணிக்கும் பெரிய புகழை சம்பாதித்துக் கொடுத்தது நிலவே நிலவே சரிகம பதனி பாடல். தமிழ் சினிமாவிற்கும் நிலாவிற்குமான தொடர்பு நீண்ட நெடிய வரலாற்றை கொண்டது. நிலா சார்ந்த பாடல்கள் என பொதுவாய் எடுத்துக்கொண்டால் அதன் வரிசை நீண்டு கொண்டே போகும். சமீப நாட்களில் தமிழ் சினிமா சூழலில் பாடல்களே குறைவு என்பதை தாண்டி நிலவு சார்ந்த பாடல்களுக்கான சூழல்கள் படங்களில் அமைவதில்லை. இருப்பினும் 80களிலும் 90களிலும் வெளியான நிலா பாடல்களை இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் பார்த்து கேட்டு ரசிக்கலாம்.